குட்டீஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் ஒரு ட்ராயிங் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் வந்து சென்டராக வச்சுட்டு ஒரு கோடு, ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக 2ன்னு போடுவோம்ல நம்பர், அதை எழுதிக்கிங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 2ங்கிற நம்பரை மறுபடியும் எழுதிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த எட்ஜில் இருந்து இந்த கீழே இருக்கிற நுனி வரைக்கும் ஒரு வளைவு போட்டுக்கோங்க. இப்படி போட்டிங்களா? நெக்ஸ்ட் வந்து மறுபடியும் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்துகிட்டு இந்த இடத்துல வச்சு கிராஸாக வச்சுட்டு இது லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க, ஓகேங்களா? தென் அகெயின் அதே கிராஸாக வச்சு ஒரு கோடு போட்டுக்குங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல U 1 2 3 4 தென் 5, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஆஃப் சர்க்கிள், அரை வட்டம், அதில் வந்து முக்கோணம் மாதிரி ஒரு மூக்கு போட்டுருங்க. போட்டுட்டு சின்னதாக ஒரு கோடு, ஒரு கண் நம்ம ரவுண்டு போட்டு அதுக்குள்ளே ஒரு சின்ன டாட் மாதிரி வச்சிங்கன்னா கண்ணாயிரும். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு மேலே ஒரு வளைவு. நெக்ஸ்ட் வந்து மறுபடியும் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்துகிட்டு நமக்கு மரத்தில் உட்காந்துருக்கிற ஃபீலிங்ஸ் கொண்டு வரணும், ஓகேங்களா? அதுக்காக மறுபடியும் ஒரு கோடு. தென் 1 இன்ச் இருந்தால் போதும், 1/2 இன்ச் இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், 1/2 இன்ச் தான் வந்திருக்கு, ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. இந்த இடத்துல கிளைகள் இருக்கிற மாதிரி, ஓகேங்களா? அதில் வந்து லீஃப், அதாவது வந்து இலைகள் இருக்கிற மாதிரி. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது ரொம்ப ஈஸியான ட்ராயிங் தான், யார் வேணாலும் வரையலாம். இது நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல சின்னதாக ஒரு கோடு போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு வளைவு மாதிரி ஒரு கோடு, ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டிங்கன்னா முடிஞ்சது. இன்னையோட வீடியோவில் இது ஈஸியான மெத்தட் ட்ராயிங் வரைஞ்சிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட ஈஸியான மெத்தடில் ட்ராயிங் எப்படி வரைகிறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே, பாய்.